Let's start the meeting. Good evening, friends. I welcome all of you for today's special session. Since the examination are nearing, we are having special session. Today we have a special guest who is going to take us through the Criminal Procedure Code. This is day one of the series of Criminal Procedure Code. I request the special guest to take us through the topic of Criminal Procedure Code. This is the first of the series. On behalf of Legal Eagles Allied and all the participants, I welcome you, sir. Now the stage is all yours. I welcome. I thank you, ma'am, for giving such a great opportunity to be amongst such elite members. I hope I'll be doing my best to ensure that the opportunity is utilized in a proper manner. இதுக்கு மேல கொஞ்சம் தமிழும் கலந்துக்கலாம்னு நினைக்கிறேன். முதல் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிஆர்பிசிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சிஆர்பிசியில என்ன மாதிரியான கேள்விகள்லாம், அதாவது நான் சொல்றது என்ன கேள்விகள் இல்லை, என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது, எப்போ நம்ம இந்த சிஆர்பிசியை படிக்கிறோமோ, படிக்கும்போது என்னென்ன விஷயங்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம படிக்கணும், இல்லை ஒரு செக்ஷனை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி அந்த செக்ஷனை நம்ம படிக்கணும், என்னென்ன மாதிரியான வகைகளில் இல்லை என்னென்ன மாதிரியான ஆங்கிள்ஸ்லாம் குவெஸ்சன்ஸ் கேன் பி ஆஸ்க் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு we should try our level best to ensure that we answer those questions. We should try to ensure that we study it in such a manner. Okay. First, when a question is asked in any judicial exam, particularly with respect to civil judge or with respect to district judge, what is expected from the candidate or the aspirant? The basic thing is they are expecting a transformation from you. The basic fact is that generally an advocate who practices, their habit or their way of approaching things is problem oriented. So when a client comes to an advocate, generally he says what is his problem and generally he says what is the solution he is expecting. So when we prepare a case, we generally try to identify what is the problem and we try to file a case where we try to explain to the court as to how this problem should be handled. That is one part. And the second aspect is, we'll try to impress upon the court by saying things which are favorable to us. Not which is justifiable, but things which are favoring us. Now, this is the attitude or this is the mindset each and every advocate has when he approaches the court. So now when you're trying to become a judge, what is expected from you is something different. And what is that? You need to know, because based on that aspect, questions are being asked. So when you try to become a judge, your intention, your attitude, and your way of approaching the problem should be solution oriented. இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவா தமிழ்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வக்கீல் கிட்ட போனோம்னா ஒரு பிரச்சனையோட போறோம்னு சொன்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னோட, கவலைப்படாதீங்க இதை நம்ம தீர்ப்பு வாங்கி கொடுத்துடலாம் ஜட்ஜு கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனை என்னன்றத பார்த்து அந்த பிரச்சனை என்னன்றதை நீதிபதி கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாரு. அதை பார்த்துட்டு நீதிபதி இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, இல்லை என்னென்ன ஆவணங்கள், இல்லை என்னென்ன மாதிரியான சாட்சியங்கள்லாம் நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு அதன் அடிப்படையில் முடிவுகளை கொடுப்பாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம் நீங்க எழுதுறதுனால உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? இப்போ கேள்வி கேட்குற ஒரு கேள்வி வந்து ஒருத்தர் தயார் பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு ஜட்ஜோட ஆங்கிள் இந்த பிரச்சனையை நீங்க எப்படி அணுகுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள் கேட்கப்படும். அதனால நீங்க ஒரு பிரிவை படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அந்த பிரிவுல ஒரு நீதிபதியா இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது இரண்டு தரப்புலையும் நீதி வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. அதை சொல்லும் போது நீங்க, யூ ஷுட் கிவ் அ சொல்யூஷன், பீங் அ ஜட்ஜ் யூ ஆர் பவுண்ட் டு கிவ் அ சொல்யூஷன். ஸோ யூ நீட் டு நோ வாட் இஸ் ரைட் அண்ட் ஹவு இட்ஸ் ஆட் டு பி. தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ஃபார் விச் யூ நீட் டு ஹேவ் அ ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லா அண்ட் தி லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் இன் லா. போத் தீஸ் ஆர் இன்எவிட்டபிள் இன் த லைஃப் ஆஃப் அ ஜட்ஜ். இன் அடிஷன் டு திஸ், யூ நீட் டு ஹேவ் அக்யூரசி, ஸ்பீட் அண்ட் வேரியஸ் அதர் ஆஸ்பெக்ட்ஸ் இன் அடிஷன் டு திஸ். ஸோ நவ் ப்ளீஸ் be ready to undergo a transformation from being an advocate to becoming a judge.
unless you undergo this transformation, you won't be in a position to answer the questions in a proper way. Immaterial of whether you prepare yourself for the civil judge exam or for the district judge exam. Okay, that was the first thing I wanted to tell you. So the next aspect is, with respect to civil judge exam or with respect to the district judge exams, generally there are 7 patterns. If you want, you can make a note of this. If anyone wants, you can always make a note of things what I'm saying. These 7 aspects are very important. Please make a note of it. Immaterial of the act you study, or whether you study the civil procedure code or criminal procedure code, questions will come within these 7 patterns. These are patterns, not questions. Please understand. Okay. First one is puzzling or baffling. என்ன பாத்தீங்கன்னா, சில சமயங்கள்ல கேள்விகள் எப்படி இருக்கும்னாக்கா, என்னன்னே புரியாது. அந்த கேள்வியை புரிஞ்சுக்க கொள்ள முடியாத அளவுல ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன பண்ணும்னா, உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து குலைச்சிடும் அந்த மாதிரி கேள்விகள். இப்போ 2019 சிஜேல அந்த பிரிலிமினரில் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குவெஸ்டினே அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வியை பார்த்த உடனே நம்மளுக்கு நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அந்த மாதிரி இருக்கும் அந்த கேள்வியோட தன்மை. இது ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரியும் கேள்வி கேட்பாங்க. இது ஒன் வேர்ட் குவெஸ்டின்ஸ்ல வரக்கூடிய சான்சஸ் இது. The intention of asking these questions is to shatter your confidence. That is the first aspect they do. Next is, perumbalum pathingana idhula edhu seri nu select pannunga ambanga. Where they give you plenty of options. They give some 10 options and they say, and you will have an option saying like 1, 3, 5 is correct. 2, 3, 7 is correct. 4, 5, 6 is correct. None of the above is correct. So what they do is, they ask you to select the correct statement. So what happens is, when you try to do this, you lose your time. Particularly with respect to DJ aspirants, I'm saying. So when you try to answer these questions, it's quite natural that you tend to lose time. This is the second pattern in which they ask questions. The third is detailed or complex questions, where the question itself will be like a plaint. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு கேள்வியை பார்த்தீங்களா, அது அதுவே வந்து ஒரு வாதுரை மாதிரி இருக்கும், ஒரு பிளைண்ட் மாதிரி இருக்கும். அதுவே அந்த கேள்வியே அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த கேள்வியை படித்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப கடினமானதாக இருக்கும். அதாவது நான் முன்னாடி நம்ம பஸ்லிங் பேஃப்லிங்னு பார்த்தோம், அது வந்து காம்ப்ளெக்ஸாக ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கிறது ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டமாக இருக்கும் கேள்வி, பெரிய கேள்வியாக இருக்கும். அந்த பெரிய கேள்வியை படிக்கிறதுல நேரமும் போயிடும். கடைசியில் என்ன ஆகுதுன்னா, முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி சொன்னதுக்கும் முரண்பாடாக இருக்க மாதிரி இருக்கேன்னு சொல்லி தவறான பதில் எழுதிடுவோம். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல குவெஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. இது மூணாவது வகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா கேஸ்லா இல்லை ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி குவெஸ்டின் கேட்பாங்க. 100% பேஸ்ட் ஆன் கேஸ்லா ஆர் ஜட்ஜ்மெண்ட். இதுல இது எந்த கேஸ்ல இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால் கூட நம்ம ஓரளவுக்கு எழுதிடலாம் கேஸ்லா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா. ஆனால் அப்படி கேட்காத ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அந்த லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேருந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்கன்னா, நம்ம அந்த ஒட்டு மொத்தமாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சிருக்கோம், லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். ஆனால் பெரும்பாலான லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 200 பக்கம், 300 பக்கம், 500 பக்கம் இப்படி தான் இருக்கும். ஸோ குவைட் நேச்சுரலி நம்ம அதை என்டையராக படிச்சிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. தெர் இஸ் எ வெரி ரிமோட் சான்ஸ் தட் யூ ஹவ் ரெட் ஈச் அண்ட் எவ்ரி லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வேர்ட் பை வேர்ட். ஸோ தெர் இஸ் அ பாசிபிலிட்டி தட் we may have missed some crucial aspect in that particular judgment. So when questions are asked in those areas, there is a good chance that we may select a wrong answer. This is the fourth pattern in which being questions are being asked. Then the fifth aspect is which tests your mental ability. So as you all know, there are questions from general aptitude, general knowledge, and practical mathematical problems. So these questions are also asked sometimes, where they test your mental ability apart from law. So this is not connected to law generally. So this is the fifth pattern of the questions being asked. What happens is this, in this mental ability aspect, generally many of them are not prepared because we don't tend to study all those aspects. We concentrate more on law. பொதுவாகவே நம்ம சட்டம் சம்பந்தமான விஷயங்களை தான் பெரும்பாலும் உன்னிப்பாக கவனித்து படிப்போம், அது சம்மந்தமான விஷயங்களை தான் படிப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மென்டல் ஆப்டிடியூடுக்கு உண்டான எக்ஸாம், ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி இல்லைனா வந்து பேங்கிங் எக்ஸாம், இந்த மாதிரி எக்ஸாமில் அதுக்கெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க யூஸ்வலாக. இதில் வந்து கேள்விகள் குறைவாக வர்றதுனால நம்ம அதுக்கு பொதுவாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் பொதுவாகவே. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது நம்ம தயாராகவே இருக்க மாட்டோம் பதில் சொல்கிறதுக்கு. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம தவறான பதில் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் இருக்கும்.
அடுத்து இது இல்லாத இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இது ஓரளவுக்கு ஈஸிங்கிற மாதிரி தெரியும், ஆனா இதுவும் காம்ப்ளிகேட்டடான விஷயம் தான். ஆறாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைரக்ட் க்வெஸ்சன்ஸ், நேரடியான கேள்விகள் கேட்கறாங்க. ஸ்ட்ரைட்டா இது எந்த செக்ஷன்ல வருது அவ்வளவுதான். இப்ப அந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது நீங்க ஆன்சர்ல பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு 376A அப்படின்னு பதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த பதில் பாத்தீங்கன்னா 376B, 376C, 376D இப்படி கொடுத்துருப்பாங்க. இப்ப ஏவா பிஆர் சிஆர்டியான்னு நம்மளுக்கு குழப்பம் இருக்கும் எக்ஸாம் நேரத்துல, ரொம்ப பர்ஃபெக்டா ஞாபகம் இருக்காது. இப்ப அந்த மாதிரி கேள்விகள் கேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நியரஸ்டா இருக்கக்கூடிய பதில்களை கொடுத்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. 376ங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுல ஏவா பிஆங்கிறதுல கன்ஃபியூஷன் இருக்கும். இல்ல சிலதுல பாத்தீங்கன்னா சப் கிளாஸ் இருக்கும், அந்த சப் கிளாஸ்க்குள்ள ஏபிசிடின்னு நாலஞ்சு வகையா கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்ப அதுலயும் நம்ம எழுதும் போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும், இதுக்கு என்ன ஆன்சருங்கிறது தெரியாது அந்த எக்ஸாம் டைத்துல. அதாவது நம்மளுக்கு மெயின் செக்ஷன் என்னன்னு தெரியும், இல்ல இந்த சாப்டருக்குள்ள வருதுங்கிறது கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த செக்ஷனுக்குள்ள இருக்கிற எந்த சப் செக்ஷன் மறந்துருக்கலாம், இல்ல அந்த சப் செக்ஷனுக்குள்ள என்ன இருக்குன்றது நம்ம சப்சிக்வெண்டா மறந்துருக்கலாம், அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் இருக்கு, இது வந்து டைரக்ட் க்வெஸ்சன் பேட்டர்ன். அடுத்தது பாத்தீங்கன்னா, கன்ஃபியூஸ் பண்றதுக்குன்னே ஏற்படுத்தப்படுற கேள்வி, இதுல எது உண்மை இல்லை, விச் இஸ் நாட் ட்ரூ, விச் இஸ் இன்கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இது ஏழாவது பேட்டர்ன். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம ஆறு பேட்டர்ன் பார்த்துருக்கோம், இது வந்து ஏழாவது பேட்டர்ன். நாட் ட்ரூ ஆர் இன்கரெக்ட், எது சரியில்லை அல்லது எது தப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு பதில் சொல்லணும்னா எதெல்லாம் சரின்றது தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாலு ஆப்ஷன் இருக்குன்னா அதுல ஒன்று ஏதோ தப்பு, அப்போ மிச்சம் மூணு சரியா இருக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் இது தப்புன்னு நம்ம எழுத முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி கேள்விகளில் இன்னொரு தவறு நடக்கும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைட் நேச்சுரலி வி டென் டு டூ திஸ் மிஸ்டேக். வாட் ஹேப்பன்ஸ் இஸ் வென் வி கோ த்ரூ தீஸ் கைண்ட் ஆஃப் க்வெஸ்சன்ஸ், ஜென்ரலி வி டென் டு திங்க் தட் தே ஆர் ஆஸ்கிங் ஃபார் தி கரெக்ட் ஆன்சர், விச் இஸ் கரெக்ட். பட் தேர் தி க்வெஸ்சன் இஸ் விச் இஸ் நாட் கரெக்ட் ஆர் விச் இஸ் இன்கரெக்ட். ஸோ நேச்சுரலி வில் சி ஓகே, த்ரீ ஆஃப் தெம் ஆர் கரெக்ட், வில் திங்க் லைக் ஓகே மேபி ஐ எம் ராங், அவுட் ஆஃப் தீஸ் த்ரீ ஒன் இஸ் கரெக்ட், மேபி தே ஆர் ஆஸ்கிங் தட், லெட் மீ டேக் திஸ். So that is the attitude or the mindset we will have in the exam. So now let me repeat these seven patterns so that's easy for you. So whenever you read a section, please have these patterns in your mind and create your own questions when you read these sections, when you go through these sections or when you listen to any lectures in particular sections or particular code or act. Let me repeat it for your easy understanding. The first one is puzzling or baffling. அதாவது ரொம்ப குழப்பமா ஒரு தெளிவு பெறாத ஒரு சூழலில் இருக்க மாதிரி ஏற்படுத்தக்கூடிய கேள்விகள், அது முதலாவது பேட்டர்ன். செகண்ட் இஸ் செலக்ட் தி கரெக்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது எது சரியா இருக்கோ அதை தேர்ந்தெடுங்க அப்படின்னு கேட்கறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா டீடைல்ட் ஆர் காம்ப்ளெக்ஸ், தட் இஸ் தி தேர்ட் ஆப்ஷன். ஸோ வேர் த க்வெஸ்சன் இஸ் வெரி லென்தி க்வெஸ்சன் அண்ட் வேர் இட் இஸ் வெரி காம்ப்ளிகேட்டட், தட் இஸ் தி தேர்ட் பேட்டர்ன். ரொம்ப நீளமா இருக்கும் கேள்வி, அதுல ஒரு தெளிவும் இல்லாதையும் இருக்கும், நம்மளுக்கு நம்மளால தெளிவு பெற முடியாது அதை படிச்சு, அந்த மாதிரியும் இருக்கும், இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது பாத்தீங்கன்னா கேஸ் லாஸ் ஆர் ஜட்ஜ்மெண்ட்ஸ், முன் தீர்ப்புகள், பிரசிடென்ஸ். ஸோ அதுல இருந்து வரலாம், ஏற்கனவே கொடுத்த தீர்ப்புகள் என்னென்ன இருக்கும் அதுல இருந்து க்வெஸ்சன்ஸ் வரலாம். அதுல என்டையர் கேஸ் லவ நம்ம படிச்சிருக்க மாட்டோம், ஆக்டை மட்டும் படிச்சுட்டு போயிருப்போம், இல்ல அந்த ஆக்ட்ல இல்ல குறிப்பிட்ட பிரிவுல வரக்கூடிய முன் தீர்ப்புகள் என்னென்ன அப்படிங்கறத பாத்திருப்போம், ஜட்ஜ்மெண்ட்ஸ் பிரசிடென்ஸ் என்னென்ன இருக்குன்றத பாத்திருப்போம், அதுல இருந்து க்வெஸ்சன்ஸ் வரலாம், இது ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மென்டல் அபிலிட்டி, ஃபிஃப்த், இது வந்து நம்ம அந்த மேத்தமெட்டிக் ஆப்டிடியூட் இதெல்லாம் வரும் அதுல. அடுத்தது டைரக்ட் க்வெஸ்சன்ஸ், இது எந்த செக்ஷன்ல இருந்து எடுத்திருக்காங்க, இல்ல இப்படி சொல்லக்கூடிய செக்ஷன் என்ன இப்படிங்கிற மாதிரி கேள்விகள், சார் அப்சல்யூட்லி டைரக்ட் க்வெஸ்சன்ஸ். இதுல என்னன்னா ரொம்ப நெருக்கமா இருக்கிறது கொடுப்பாங்க, உதாரணத்துக்கு சப் கிளாஸ் இருக்கிறது, சப் கிளாஸுக்கு உள்ள சப்செக்ஷன்ஸ் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகளா வரும் உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக, இது ஒரு பேட்டர்ன். லாஸ்டா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா not true or incorrect, அதாவது உண்மை இல்லாதது எது தப்பு அதை கண்டுபிடிக்க அப்படின்ற மாதிரி கேள்விகள், நாட் ட்ரூ ஆர் இன்கரெக்ட். இதுல என்னன்னா எதெல்லாம் கரெக்ட்னு தெரிஞ்சா மட்டும்தான் இது இன்கரெக்ட்னு எழுத முடியும். ஸோ இந்த ஏழு பேட்டர்னையும் ஒவ்வொரு செக்ஷனும், நீங்க எந்த செக்ஷன் படிச்சாலும் அந்த செக்ஷன்ல இந்த ஏழு பேட்டர்னையும் நீங்க பொருத்தி பார்க்கணும், அப்பதான் தெளிவான பதில் நீங்க கொடுக்க முடியும் தேர்வுல. ஓகே, லெட் மீ ப்ரொசீட் டு தி நெக்ஸ்ட் பாயிண்ட். இப்போ மேஜர் பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டோம், அதாவது க்வெஸ்சனோட பேட்டர்ன் இப்போ பார்த்தோம், க்வெஸ்சன் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த க்வெஸ்சன் எப்படி கிளாசிஃபை பண்ணுறாங்கன்றத பார்ப்போம்.
அதாவது உங்க கிட்டே இருந்து என்ன எதிர்பார்த்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கறத நான் ஏற்கனவே சொன்ன ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன் So, where you have to convert yourself or transform yourself from being an advocate to becoming a judge. So, you need to undergo the transformation. So, through these questions, what are all the qualities or what are all the things which are expected from a candidate when they sit in an exam? That is very important. So, whatever I'm saying, please apply all these aspects to whichever act you study, including the Code of Criminal Procedure. Let us proceed. The first one is similar acts or sections. For example, there may be sections which are interlapping or sections which are of similar nature in various criminal acts. For example, IPC, CRPC, Indian Evidence Act, they may contain a same aspect or the same or similar aspects or similar offenses or similar mode of conducting investigation, which are explained in all these acts or in a code and an act. என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஐபிசிலயும் சொல்லிருப்பாங்க சிஆர்பிசிலயும் சொல்லிருப்பாங்க இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்லயும் சொல்லிருப்பாங்க ஒரே விஷயம் அது மூணுத்திலயும் பேசப்பட்டிருக்கும் ஆனா மூணுத்திலயும் வெவ்வேறு விஷயங்களை சொல்லிருப்பாங்க ஆனா மையமா இருக்கக்கூடிய சென்டர்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அஃபென்ஸோ அல்லது ஒரு செயலோ அது குறித்து பேசியிருப்பாங்க ஜென்ரலா அப்படின்னும் போது அந்த சூழ்நிலையில கன்ஃபியூஸ் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக்ஷனோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு அஃபென்ஸையோ எடுத்து அதை பத்தி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இது ஐபிசியில் சொல்லப்பட்டிருக்கா சிஆர்பிசியில் சொல்லப்பட்டிருக்கா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல சொல்லப்பட்டிருக்கா ஸோ த சாய்ஸஸ் உட் பி லைக் வெதர் தீஸ் ஆஸ்பெக்ட்ஸ் ஹவ் பீன் ஸ்டேட்டட் இன் ஐபிசி சிஆர்பிசி ஆர் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் ஸோ வாட் டு ட்ரை டு நோ இஸ் வெதர் யூ ஹவ் ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் தீஸ் பர்டிகுலர் லாஸ் தட் இஸ் வாட் இஸ் எக்ஸ்பெக்டட் ஃப்ரம் அ கேண்டிடேட் வென் தே ரைட் தி ஜுடிஷியல் எக்ஸாம் தட் இஸ் ஒன் ஆஸ்பெக்ட் So the next aspect is whether you have properly understood the law. So where they try, whether you have read it in the proper pattern or in the proper way. So there may be certain sections which make reference to other sections. There may be sections which make reference to other acts. There may be definitions which are not available in the particular act which we are studying. But reference has been given in some other act or definition has been given in some other act. There may be acts which use the rules of some other act. So in all these cases, what the examiner is trying to understand is whether you have properly understood those sections in the right perspective. So they try to test your understanding by asking relevant questions. The questions are framed in such a manner. ஸோ இப்போ ஒரு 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 பிரிவு இருக்கு அந்த பிரிவுல உங்களுடைய புரிதல் எந்த அளவு இருக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டு இருக்கீங்க அந்த செக்ஷனை நீங்க அப்படின்னு சோதிக்கிற மாதிரி கேள்விகள் வரும் அதாவது எந்தெந்த குணங்கள்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்கறாங்க அந்த நீதிபதி தேர்வுல அப்படிங்கறதான் இப்ப நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கேன் அடுத்தது பாத்தீங்கன்னா மெமரி டெஸ்டிங் இது எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த டைரக்ட் க்வெஸ்சன்ஸ் பார்த்தோம் இல்லையா பிரிவு 376 தெரியும் ஆனா அதுல ஏவா ஏபியா ஏசியா ஏடியா ஏஇயான்னு தெரியாது 376 இதை பத்தி வருதுன்னு தெரியும் ஆனா அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியாது ஒரு ஆர்டிக்கிள் இதுதான் ஆர்டிக்கிள்னு தெரியும் ஆனா அந்த ஆர்டிக்கிள் இருக்கிறது சப்செக்ஷன் தெரியாது அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தே ட்ரைங் டு டெஸ்ட் யுவர் மெமரி ஹவு மச் யூ ரிமெம்பர் ஸோ க்வெஸ்சன்ஸ் ஆர் ஃப்ரேம்ட் இன் சச் வே வேர் தே டெஸ்ட் யுவர் மெமரி அண்ட் யுவர் கேபபிலிட்டி டு ரெக்கலெக்ட் திங்ஸ் The fourth and important thing is practical skill as an advocate because you are transforming yourself from being an advocate into a judge. So they try to understand as an advocate how much skillful you are. So they try to understand what practical skills you obtained by practicing all these years or few years or what is it you have learned from those acts or code being an advocate. Because nowadays freshers are also being admitted to write the exam. So in that case, they'll try to test what is it you have understood from those acts, what you have learnt all these years. So, எப்படி ஒரு சட்டம் இருக்கு அந்த சட்டத்தை நீங்க எப்படி நடைமுறை வாழ்க்கையில செயல்படுத்தி ஒரு நபருக்கு வெற்றி பெற்று தரீங்க அல்லது நியாயத்தை நிலைநிறுத்துறீங்க இந்த கேள்வி வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இதை ஒரு கேள்வியாக கேட்கலாம் இப்போதான் ஒரு செக்ஷன் இருக்கு அந்த செக்ஷனை யூஸ் பண்ணா நீங்க ஜெயிக்கணும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்
அது உங்களுக்கு தெரியுதான்னு செக் பண்ணுவாங்க. அப்ப ஏன்னா நீங்க நீதிபதியா போய் உட்காந்தீங்கன்னா இது தெரியணும், இந்த பிரிவுல வந்தாதான் இவருக்கு நான் சாதகமா தீர்ப்பு கொடுக்க முடியும், இல்ல இந்த இந்த விஷயங்கள் உள்ளடக்கம் இருந்தா மட்டும்தான் நான் சாதகமான தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு தெரியணும். அது தெரியுதான்னு சோதிக்கிற மாதிரி கேள்விகள் வந்து ஏற்படுத்தப்படும். இது ஒண்ணு. அடுத்தது ஐந்தாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப லென்த்தியா இருக்கும் கேள்வி. அந்த லென்த்தியா இருக்கிற கேள்வியை படிக்கிறதுக்கே நம்மளுக்கு நேரம் எடுக்கும். So in some instances, the questions would be so lengthy that it would consume a huge amount of your time during the exam. So by this, what they try to understand or what the examiner is trying to do is, he is trying to understand what is your reading speed, how fast you are reading and understanding those aspects. That is one thing which is being tested. So questions may be framed in such a manner also. Next is your accuracy in answering. So these aspects what we saw all this time is pertaining to the questions. பெதுரிக்கு நம்ம பார்த்தது எல்லாமே கேள்விகளோட தன்மை என்ன அப்படினு சொல்லிட்டு, இந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்றீங்க அப்படினு சொன்னா எவ்வளவு அக்யூரேட்டா பதில் சொல்றீங்க, எவ்வளவு தெளிவான பதில் கொடுக்கறீங்க அப்படிங்கறதை எதிர்பார்க்கறாங்க. இப்ப இது எப்படி பார்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, let me say for example they are asking a question where they are saying you will go to this court and do this act, say A act. You will go to the court and do B act. You will go to the court and do C act. So you need to know which act will you will do after going to that court. So where they test your accuracy, you know that you should go to this court, but check bones case ah inda court ku ponom I know adukku pra enna pannanum adula perfection iruka inda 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 vasagangal la adula varanum இந்த விஷயங்கள்லாம் அதுல உள்ளடக்கமா இருக்கணும் அப்படின்னு தெரியுதா, இது ஒரு செக்கிங். இத மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அடுத்ததாக ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய தனி திறமைகளை, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் என்னென்ன. They'll try to analyze your capabilities. Questions will be framed in such a manner where they try to analyze your capability. ஸோ இதில் என்னென்ன அப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெவ்வேறு சட்டங்கள் இருக்கு, வேற பிளென்டி ஆஃப் ஆக்ட்ஸ், சம் இஸ் கனெக்டட் டு சிவில், சம் இஸ் கனெக்டட் டு கார்பரேட், சம் ஆர் கனெக்டட் டு ட்ரேட் மார்க், பேட்டன், சோ மெனி ஆக்ட்ஸ் ஆர் தேர். ஸோ யூ மே பி ஸ்கில்ஃபுல் ஆர் கேப்பபிள் இன் ஒன் பர்டிகுலர் ஆக்ட், பட் யூ மே நாட் பி தட் மச் கேப்பபிள் இன் த அதர் ஆக்ட், பட் ஸ்டில் யூ ஷுட் பி இன் அ பொசிஷன் டு பர்ஃபார்ம் இன் தோஸ் ஆக்ட்ஸ் ஆல்சோ. ஸோ வாட் தே ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் ஆர் தே ட்ரை டு பிரிங் அவுட் ஃப்ரம் யூ இஸ் வெதர் யூ ஆர் whether you are having the capacity to analyze those questions. So this is the seventh aspect what they are expecting through asking questions. So for a better understanding, I'll repeat all these aspects. I'll just rush through. The first one is similar acts or actions. அதே மாதிரி ஒரே சட்டம் அல்ல ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரே மாதிரி இருக்கக்கூடிய சட்டத்திலேருந்து கேள்வியை கேட்டு இதுல எந்த சட்டத்திலேருந்து வந்தது அப்படின்ற மாதிரி கேள்விகள், அல்லது உங்களுடைய புரிதல், யுவர் அண்டர்ஸ்டாண்டிங், தட் இஸ் தி செகண்ட் ஆஸ்பெக்ட், ஹவு மச் யூ அண்டர்ஸ்டுட் தி லா, வெதர் யூ அண்டர்ஸ்டுட் இன் அ ப்ராப்பர் மேனர் ஆர் நாட், ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ். தி தேர்ட் இஸ் தி டெஸ்ட் யுவர் மெமரி, வெதர் யூ ரிமெம்பர், வெதர் யூ ஹேவ் தி கேப்பபிலிட்டி டு ரெக்கலெக்ட் திங்ஸ், உங்களுக்கு ஞாபக சக்தி இருக்கா, உங்கள் ஞாபகத்திலேருந்து தேவையான விஷயங்களை வெளியில கொண்டு வர முடியுதா உங்களால அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வழக்கறிஞரா நீங்க இந்த படிச்சதெல்லாம் எவ்வளவு அழகா செயல்படுத்தி பாக்குறீங்க, எல்லாத்தையும் செயல்முறை எப்படி பண்றீங்க சட்டத்தை கொண்டு அப்படின்ற மாதிரி, பிராக்டிக்கல் ஸ்கில் அஸ் அட்வொகேட், தட் இஸ் தி ஃபோர்த் பாயிண்ட். அண்ட் தி ஃபிஃப்த் ஒன் இஸ் ரீடிங் ஸ்பீடு. ஸோ கடகடகடகடன்னு படிக்க முடியணும், ஸ்பீடா படிக்க முடியணும் ஒன்றத்தை, அந்த மாதிரி கேள்விகளும் வரும். நீங்க ஸ்பீடா படிக்க முடியலன்னா உங்களால சரியான நேரத்துக்கு பதில் கொடுக்க முடியாது குறிப்பிட்ட கால அளவுல, அது ஒரு பிரச்சனை நடக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா, பதில் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவு இருக்கா, அந்த பதிலை தேர்ந்தெடுக்கும் பொழுது யுவர் அக்யூரசி இன் ஆன்சரிங், தட் இஸ் தி சிக்ஸ்த் பாயிண்ட், how accurate you are in answering. And the seventh aspect is analyzing your capabilities, ungalada thani thirame alladhu thani panbugal alladhu thani thanithuvam vaindha vishayangal adhila endha alavukku neenga theliva irukkeenga abingiradhu sodikkakoodiya kelvigal. indha mari yel vagaya ungala sodikkakoodiya kelvigal vandu varalam. ipo adutathu nariya perukku prachniya irukkakoodiya vishayam abdin paathinga neram. plenty of the candidates
who don't succeed in the exam. They say that they couldn't succeed because of lack of time. Actually, it is not lack of time, it is lack of planning, which kills their time. So, for the DJ exam aspirants, the time given is 180 minutes. The DJ exam is 180 நிமிஷங்கள் உங்களுக்கு தராங்க. கேட்கப்பட போற கேள்விகள் வந்து 100 கேள்விகள். 100 கேள்வி 180 நிமிஷம். இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கால அளவு. So within this 180 minutes, you are bound to complete all those 100 questions. So you might think that you have 1.8 minutes for one question, and you may think that that is sufficient, or you may think that is more than what is required. But please understand, that is not the fact. You are just given 108 seconds to answer a question. Second kanakla solana na veru 108 nodigal mattum dhaan ungalukku kodukapadugiradhu. 1.8 nimidam அவ்வளவுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு. இப்ப கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா என்னென்னலாம் ப்ராசஸ் அதுல இருக்குன்னு நீங்க பாருங்க. முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க கேள்வியை வந்து நம்ம படிக்கணும். We are supposed to read the questions. முதல்ல கேள்வியை படிக்கணும். அந்த கேள்வியை படிக்கிறதுக்கு சின்ன கேள்வியா இருந்ததுன்னா குறைவான நொடிகளும், பெரிய கேள்விகளா இருந்தா கூடுதலான நொடிகளும் நம்மளுக்கு எடுக்கும். சோ த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இஸ் யூ நீட் ரீட் த க்வெஸ்சன் தட் இட்செல்ஃப் வில் கன்சியூம் டைம். That is the first part. The second part is, after reading this, you have to understand the question within a very short span, within a very short time. And that too without any practice, because you don't know what is the question they are going to ask. You are never used to the pattern of question answer. We all are generally used to the practice of reading the section and understanding the section. Nowhere we prepare question from the sections. We never do it. So, we are not used to this pattern. நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு பிரிவு இருக்குன்னு சொன்னா அந்த பிரிவை படிச்சு அந்த பிரிவுல என்ன சொல்லியிருக்குன்னு புரிஞ்சுக்கதான் முயற்சி பண்ணுவோமே தவிர்த்து அந்த பிரிவுலேருந்து எப்படி எப்படியெல்லாம் கேள்வியை உருவாக்கலாம்னு நம்ம உருவாக்கி பார்த்துருக்கவே மாட்டோம் படிக்கும் போது. அப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கே வந்து தெளிவு இருக்காது. இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லணும்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த சூழ்நிலையில நம்ம தேர்வுல போய் உட்காருவோம். அப்போ இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அடுத்தது இதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சரி கேள்வி புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ. இமேஜின் யூ அண்டர்ஸ்டுட் த க்வெஸ்சன். இன் தட் கேஸ் யூ ஹாவ் டு ரெக்கலெக்ட் தி ரிலவென்ட் லா ஆர் ப்ரொவிஷன். கேள்வி புரிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன, இது எந்த சட்டத்திலேருந்து கேட்டிருக்காங்க, இல்ல எந்த பிரிவுல இருந்து கேட்டிருக்காங்க, அல்லது எந்த உட்பிரிவுல இருந்து கேட்கப்பட்டுள்ளது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, அதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அடுத்தது இந்த உட்பிரிவுல இருந்து கேட்டிருக்காங்கன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா இந்த உட்பிரிவுக்குள்ள சொல்லி இருக்கிற விஷயத்தை இந்த கேள்விக்கு எப்படி பொருத்தி பாக்குறது அப்படிங்கிறது அடுத்த சிச்சுவேஷன். சோ நவ் தி க்வெஸ்சன் இஸ் யூ ஹவ் அண்டர்ஸ்டுட் யூ ரெட் தி க்வெஸ்சன், யூ அண்டர்ஸ்டுட் தி க்வெஸ்சன், யூ குட் ஈவன் ரெக்கலெக்ட் ஃப்ரம் விச் ப்ரொவிஷன் இட் இஸ் பீன் ஆஸ்க்ட், ஃப்ரம் விச் செக்ஷன் இட் இஸ் பீங் ஆஸ்க்ட். இன் தட் கேஸ் யூ ஹாவ் டு அப்ளை திஸ் பர்டிகுலர்லி, யூ ஹாவ் டு அப்ளை வாட் எவர் யூ அண்டர்ஸ்டுட், வாட் யூ ரெக்கலெக்டட் டு தட் பர்டிகுலர் க்வெஸ்சன், தென் யூ ஹாவ் டு ஃபைண்ட் அ சொல்யூஷன். தட் வுட் பி தி ஃபோர்த் பார்ட். The next is, once you have come to a definite conclusion or definite solution, you have to share the right answer in the OMR sheet. So, ஐந்தாவது என்ன பாத்தீங்க, உங்களுக்கு தீர்வு தெரிஞ்சு போச்சு அல்லது இதுக்கு பதில் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த சூழ்நிலையில ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருப்பாங்க, அதுல நீங்க வந்து ஷேர் பண்ணணும். இந்த அஞ்சு ப்ராசஸையும் வெறும் 108 செகண்டுக்குள்ள முடிச்சாகணும். அவ்வளவுதான் டைம். 108 செகண்டு உங்களுக்கு ஜாஸ்தியா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த அஞ்சுத்தையும் நீங்க அதுல அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா அந்த 108 செகண்ட் அப்படிங்கிறது மிக மிக குறைவான ஒரு கால அளவுங்கிறது புரிய வரும். சோ தட் இஸ் த பாயிண்ட். சோ இப்ப இதை பொறுத்த மட்டும் ஜென்ரலா நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள், என்னென்ன மாதிரியான கேள்விகள், இல்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல இதை நான் சொன்னேன். இப்போ இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கேட்கலாம். ஐ பி ஹாப்பி டு ஆன்சர் திஸ். இதை அந்த க்வெஸ்சன் செஷன் முடிஞ்ச உடனே ஐ ப்ரொசீட் வித் தி ஆக்ட். பார்ட்டிசிபென்ட்ஸ், யாருக்காவது டவுட் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கப்பா. இல்லனா சாட்ல கூட உங்க க்வெஸ்சனை போடுங்க.
Sir, I don't think there is any question coming up. Maybe in the final question session, they might ask together. If you have a question in the chat, we will reserve it for the final. Okay, you put all your questions. Okay. I think one question is coming up. Yes, yes. Few okay. tips for attending. That's what you have been telling. I think he joined a little later. Anyhow, this audio will be shared for the private listening. No, so they will be not miss sir, anything. Just, maybe I'll take just few more minutes. I'll help him. Yes, sir. Yes, sir. It should be helpful to him. Okay. So, if you have a CJ exam, we will talk about it. We will talk about a comparison. DJ, this is kind of unplugged answer. So, please bear with me. If you have a happy side, just please bear with me. Main enna pathinga CJ mains ku DJ main exam ku oru chinna comparison avadi na panna na oru clarity ungalukku kadaiyum ipo generally sollakudiya na sollakudiya vishayam enna pathinga CJ exam ku tayar pandravanga CJ ku tayar pannadinga prepare for DJ that is what I used to advise so please don't prepare for a civil judge exam please prepare for district judge exam when you start preparing for district judge exam preliminary You prepare yourself for the interview of the CJ exam. Till the, you prepare for the preliminary main exam as well as the interview session for the civil judge exam by preparing only for the preliminary exam of the district judge. Let me give you an example. Those who have attended the DJ exam the previous year would have known this. The questions are so lengthy, kind of so dragging questions. Where it took so much of time for each and everyone to even read those questions and answer them. So, ipo inda adipadaila nama paathom appdi sonna CJ exam la main exam la kelvi odanoda thanma eppdin paathina yeah I'll get back to you I'll be answering you next kelvi odanoda thanmaya paathina oru variliyo irandu variliyo dhaan kelvi irukum main CJ exam la paathina except translation vandu page பேஜ் பேஸ்டா இருக்கும் மற்றபடி ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நார்மலாகவே தெரியும் என்ன ஃபார்மேட்ல இருக்குன்றது பட் ஒரு வரியோ அல்லது இரண்டு வரியோ ஹார்ட்லி எ சென்டென்ஸ் ஆர் டூ சென்டென்சஸ் மேபி தேர் இன் தி மெயின் எக்ஸாம் சிஜே சிவில் ஜட்ஜ் ஸோ வாட் தே ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் இஸ் ஒரு சின்ன பொருளை கொடுத்தா அந்த பொருளை எந்த அளவுக்கு உங்களால் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுது டு வாட் எக்ஸ்டென்ட் யூ கேன் எக்ஸ்பேண்ட் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறாங்க இதே டிஜே பிரிலிமினரில் நீங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரிசைஸா உங்களால சொல்ல முடியுது சின்னதா சொல்ல முடியுது அப்படிங்கறத செக் பண்றாங்க ஸோ சிஜே பொறுத்த மட்டும் என்னன்னா உங்களுடைய லாங்குவேஜ் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் சிஜே மெயின் எக்ஸாம்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுடைய லாங்குவேஜ் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் தட் இஸ் ஆல்சோ ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் அதே மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் த வேர்ட்ஸ் யூ செலக்ட் அந்த வேர்ட்ஸ் யூ யூஸ் வைல் ரைட்டிங் யுவர் ஆன்சர்ஸ் The introduction and the conclusion part, when you write answers, your capability to translate, your bilingual capabilities. உங்களால தமிழ்ல எந்த அளவுக்கு சொல்ல முடியுது ஆங்கிலத்துல அதே சம புலமையோட உங்களால எப்படி சொல்ல முடியுது இது ரெண்டுமே செக் பண்ணுவாங்க அதே மாதிரி ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா சட்டத்துல குறிப்பிட்ட பிரிவுகள்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு வாட் தோஸ் பர்டிகுலர் சாப்டர்ஸ் சே ஆர் யூ தரோ வித் ஆல் தோஸ் சாப்டர்ஸ் where you have to practically use them on a daily basis. So what they test is all these aspects. So tips would be like try to study in an expansive manner for civil judge exam. Don't try to shrink yourself. For example, if you know that a case law is being asked in the previous year, go and try to study that entire case law. It would give you a clean idea as to how you should answer. A question and next tip is please take a question paper and try to solve it because many people lose because they don't have the habit of writing they don't write generally they type even nowadays the petitions are being typed so try to write regularly that would help you a lot I hope Mr. Amar Anand got cleared the next question is from Mr. Vijay okay How to reason the judgment if you don't know the right provision to give? Any trick to overcome this problem? Okay, so the question is like, I don't know the provision, but I have to give some judgment as to how I'm giving this opinion. So simply, when you're sitting in the exam, if you don't know an answer to it,
you don't know it. As simple as that. So you really can't do anything. But one thing I can say is, if you know the contents of that provision, or at least if you can estimate or guesstimate what it could be, then try to put it in such a manner that the examiner at least knows that you have studied something. You cannot convince him, obviously, but you can make him understand that I put my efforts to study something in this regard. So that would really help you, because if you don't know, obviously you don't know. You cannot write anything on that. But at least if you could guess at least, or at least if you could bring an idea about what it could be based on the question, then please go ahead and try to answer that. By that way, instead of giving you 0 marks, the examiner may give you maybe 1 marks or 2 marks, depending on the contents what you are given. Or try to show him how much you know aspects connected to that. That would really be helpful. Or you can say, for example, if they are asking a law about disturbance to public tranquility. So in that case, you can say like how the control of control by the police would help in this particular aspect. Because you don't know what is public tranquility, but you know that it is something concerned to the public. So you can say something which is beneficial to the public. By doing this, it will be benefit to the public. By doing this, it would help the society. You can write something like this. Instead of leaving that particular question absolutely, you can try to answer in this pattern. It would be really helpful. I hope Mr. Vijay also got clear. Any other questions? No, sir. I think you can proceed, fine. Sir. Fine. Okay. Now let us just move on to the Code of Criminal Procedure. Okay. There may be people from a background who could afford buying some costly books, but there may be people or candidates who are not in a position to buy books, or who won't be in a position to afford to buy books because they are very costly. So in that case, I just wanted to give some support to them, in the sense like I want to provide a source from where you can get all these acts. india.nac.in. I'm just recollecting and saying this. I may be wrong. Please Google it. It will be helpful to you. So this is a repository of laws. என்ன பண்ணுவாங்கன்னா, என்னென்ன புது புது சட்டங்கள் வருதோ, அல்ல ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்லாம் இதுல நம்ம இந்திய அரசாங்கம் வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க. அதுல இருந்து எந்த சட்டம் வேணுமோ நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல என்னென்ன லேட்டஸ்டா வந்திருக்க அமெண்ட்மெண்ட்ஸ் அதுவும் அதுல இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இம்பார்ட்டன்ட் திங் இஸ், சம்டைம்ஸ் தி தமிழ்நாடு அமெண்ட்மெண்ட்ஸ் ஆர் நாட் அவைலபிள் இன் தோஸ் ஆக்ட்ஸ். ஸோ பிளீஸ் பி கேர்ஃபுல். பிளீஸ் என்ஷூர் தட் தெர் இஸ் நோ தமிழ்நாடு அமெண்ட்மெண்ட் இன் தோஸ் பர்டிகுலர் ஆக்ட்ஸ். அதர்வைஸ் அந்த ஒரு வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா, என்னென்ன ஆக்ட் வேணுமோ எல்லா ஆக்டும் அந்த ஒரு வெப்சைட்லேயே உங்களுக்கு கிடச்சிடும். நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று அது கவர்மெண்ட்டோடைய வெப்சைட், டைரக்ட் கவர்மெண்ட் வெப்சைட் அது. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் பயனாக இருக்கும். அது இது ஜஸ்ட் உங்களுக்கு உதவியாக இருக்குன்றதுக்காக நான் சொன்னேன். இப்போ நான் இந்த கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜரையும் அதுலேருந்து தான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இதையும். ஓகே, லெட் அஸ் ப்ரொசீட் வித் தி கோட். So, இப்ப இதுல என்ன, வாட் இஸ் தி இன்டென்ஷன் ஆஃப் பிரிங்கிங் திஸ் பர்டிகுலர் கோட் அப்படின்னு பார்த்தோம்னா, தே வாண்ட் டு கன்சாலிடேட் எவ்ரி திங் அண்ட் பிரிங் அ ப்ரொசீஜர் டு ஹேண்டில் சர்டன் ஆஸ்பெக்ட்ஸ் பர்டனிங் டு தி கிரிமினல் லாஸ், கிரிமினல் அஃபென்சஸ் அண்ட் ஆல் தோஸ் ஆஸ்பெக்ட்ஸ். ஸோ திஸ் வாஸ் எனக்டட் பை பார்லிமெண்ட் இன் தி 24th இயர் ஆஃப் தி ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா. 24th வருடம் அப்ப வந்து கொண்டு வராங்க இந்தியாவில். சரி, இதோட நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ குற்றவியல் நடைமுறை, இப்போ குற்றங்கள் நடக்குது, இந்த குற்றங்கள்ல தண்டனை எல்லாம் கொடுக்கணும், அதுக்கு வேண்டிய செயல்கள்லாம் செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யறது, அதுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் அந்த குற்றவியல் நடைமுறை சட்டம். அதுக்காக தான் அதை கொண்டு வராங்க. இது நோக்கம், எதுக்காக கொண்டு வரப்பட்டது, எந்த வருடத்துல கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தை பத்தி சொல்ற விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா, தி நெக்ஸ்ட் சாப்டர் 1 ப்ரிலிமினரி. So there is nothing huge in it except for a fact that they removed Jammu and Kashmir. So if you see, I'm highlighting this. This Jammu and Kashmir, state of Jammu and Kashmir, was removed or was omitted by way of Act number 34 of 2009,
which came into effect from 31/10/2019. So, if you look at it, the Jammu and Kashmir and Rabartaya, 34/2019 செயல்பாட்டுக்கு வருது. இப்ப நீங்க எந்த ஆக்ட பாத்தீங்கன்னாலும் இதே 31/10/2019 இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் எடுத்திருப்பாங்க எல்லாத்துலயுமே. இப்ப ஒரு ஆக்ட் வந்து அப்டேட்டா இருக்கா இல்லையான்னு பாத்தீங்கன்னா இந்த அமெண்ட்மெண்ட் அந்த ஆக்ட்ல இருக்கான்னு பாருங்க. நீங்க கூகுள்ல ஒரு ஆக்ட தேடுறீங்கன்னு சொன்னா, so please ensure that this particular amendment is available in that particular act. It means like this is the most updated act. Generally, it is a common aspect I'm saying, but please ensure personally that each and every act is updated. But this is a common idea which you can use or which you can employ to identify whether the particular act is the latest one. Okay, now let us proceed. So now, the basic aspect in this regard, what I'd like to bring to you is, this particular procedure can be applied throughout India. So the next is, when this will not apply? Now we said like it will be applicable to the entire country. So now what is the exception and when it will not apply? So now in this particular code, criminal procedure code, only chapter 8, 10 and 11 will apply. To whom? That is the next question. State of Nagaland and to tribal areas. Uruvela Nagaland Manilamo. Allade Palangudinar Vasikum Idangano. In the Idangal Kalam Pathingana, Chapter 8, Pathe, Padanon, 8 to Pathe Padanon, Ididam Purno Abdingranga. Adela Adakartha than a Sodrangan Paranga. Ipo Urmanila Sekateva Patta being Sona. ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஒரு அறிவிப்பை கொடுத்து இதெல்லாம் பொருந்தணும்னு கூட கொண்டு வந்துக்கலாம் தேவையில் ஏற்பட்டதுன்னா. ஸோ இஃப் அ ஸ்டேட் கவர்மெண்ட் வாண்ட்ஸ் டு பிரிங் ஆல் தோஸ் தி அதர் சாப்டர்ஸ் ஆல்சோ தே கேன் அப்ளை பை வே ஆஃப் அ நோட்டிபிகேஷன் அண்ட் தே மே ஆட் திங்ஸ் விச் ஆர் சப்ளிமெண்டல் இன்சிடென்டல் ஆர் கான்சிக்வென்ஷியல் டு ஆல் தோஸ் ஆஸ்பெக்ட்ஸ். இது தொடர்புடைய விஷயங்களும் வந்து உள்ள கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நினைக்குது எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் நாகாலாந்து கூட நினைக்கலாம் எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அந்த மாநில அரசாங்கம் நினைக்கலாம். அப்படின்னும் போது அவங்க இதெல்லாம் சேர்த்துக்கணும்னு நினைச்சா சேர்த்துக்கலாம். பொதுவாக இதெல்லாம் வராது, வேணும்னா இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன், அதனால இதை கொஞ்சம் நீங்க உன்னிப்பா கவனிச்சுங்க. குவெஸ்டினே இதுல இருந்து வரலாம். தே மே ஆஸ்க் எ குவெஸ்டின் ஃப்ரம் திஸ் பர்டிகுலர் எக்ஸ்பிளனேஷன். So please be cautious when I explain this particular explanation. What this explanation says. Para 20 of 6th schedule. So they may ask in which para it is stated, in which schedule it is stated, and where it is stated. They might ask questions like this. அதாவது எந்த ஷெட்யூல்ல வந்திருக்கு, எந்த பட்டியல்ல வந்திருக்கு, இல்ல எந்த பத்தியில வந்திருக்கு, எந்த சட்டத்துல வந்திருக்கு அப்படியும் கேட்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பழங்குடியினர் வாழும் இடங்கள், அவர்கள் வசிக்கும் இடங்கள், இல்லது அவர்களுக்கு உண்டான இடம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. ஸோ இட் இஸ் திஸ் பர்டிகுலர் பேரா ஆஃப் சிக்ஸ்த் ஷெட்யூல் ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ஸ்பீக்ஸ் அபவுட் ட்ரைபல் ஏரியாஸ் விச் ஆர் இன்க்ளூடட் இன் ட்ரைபல் ஏரியாஸ் பிஃபோர் 21/1/1972. தட் இஸ் தி கட் ஆஃப் டேட். இந்த தேதி வந்து முக்கியமா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 21 ஜனவரி 1972 முன்பாக எடுக்கப்பட்டது மட்டும்தான் அதுல வரும். சரி, இதுலயும் ஒரு விதிவிலக்கு கொடுக்குறாங்க. அதர் தென் தோஸ் வித்இன் தி லோக்கல் லிமிட்ஸ் ஆஃப் முனிசிபாலிட்டி ஆஃப் ஷிலாங். இமேஜின், எ ட்ரைபல் ஏரியா இஸ் வித்இன் தி முனிசிபாலிட்டி ஆஃப் ஷிலாங், தென் திஸ் வில் நாட் அப்ளை. அதாவது ஒருவேளை முனிசிபாலிட்டி ஆஃப் ஷிலாங்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சூழ்நிலையில இது வந்து பொருந்தாது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த சட்டம் என்னைக்கு வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 April 1974, தட் that comes into force on 1 April 1974. இதோட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து gets concluded. சோ இப்போ நம்ம let us move to second section. Second section is very important. Many times questions have been asked from this particular section. So please be aware that questions could be asked from this. And for the civil judge exam aspirants, they may give a particular definition under this clause and they may ask you to expand this or explain on these aspects. It could be any of the word which is being defined here.
So with respect to the district judge exam aspirants, they may ask a specific provision. Or for example, if you could recollect, I said like direct question where they ask like whether it is stated in section 2A or 2D or 2C. They might ask questions like this. So please be aware. If on the மாவட்ட நீதிபதி தேர்வுக்கு எழுதுறவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா எப்படி கேள்விகள் இதுல கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது 2A-லயா 2B-லயா 2C-லயா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல செக்ஷனோட ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது, அது ரொம்ப பயனா இருக்கும். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, தி சப்செக்ஷன் இஸ் பெயிலபிள் அஃபென்ஸ். வாட் இஸ் அ பெயிலபிள் அஃபென்ஸ்? பெயிலபிள் அஃபென்ஸ், இஃப் this particular word comes, the first thing which should come into your mind is offense in first schedule. So whatever offense which is stated to be bailable in first schedule, that is bailable offense. Simple. Next, if there is a law which says that this is a bailable offense, adavadhu onnu mudal pattiyile vandrudhu adu vandu bailable offense appdin vandruchuna prachana kedaiyadhu. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க, அந்த பெயில் லெவலா மாத்துறாங்க, பெயில் தரக்கூடிய பிரிவுகளா உருவாக்குற மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அது எல்லாமே பெயிலபிள் அஃபென்ஸ். இப்ப நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அதர் அஃபென்சஸ், மற்ற குற்றங்கள் எது எதெல்லாம் பெயிலபிள் இல்லையோ அதெல்லாம் நான் பெயிலபிள். இது நம்மளுக்கு ஆப்வியஸா தெரியும். இப்ப பெரும்பாலான டெபினிஷன்ல பாத்தீங்கன்னா எது எதெல்லாம் இதுக்குள்ள வரலையோ அதெல்லாம் இதுல வரும் அப்படிங்கிற மாதிரியே கொண்டு வருவாங்க பெரும்பாலும். இப்ப அடுத்தது பி என்ன டாப், சார்ஜ். இப்போ சார்ஜ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு ஐ ட்ரை டு எக்ஸ்பிளைன் திஸ் வித் அன் எக்ஸாம்பிள். வாட் இஸ் மீன் பை சார்ஜ்? இமேஜின் அஃபென்ஸ் இஸ் பீங் கமிட்டட். இமேஜின் எ பர்சன் இஸ் ட்ரெஸ்பாசிங் இன் டு த ஹவுஸ் ஆஃப் அ பர்சன் அண்ட் ஹி இஸ் த்ரெட்டனிங் ஹிம். ஸோ இன் தட் கேஸ் ட்ரெஸ்பாசிங் இஸ் அன் அஃபென்ஸ் அண்ட் த்ரெட்டனிங் ஹிம் இஸ் ஆல்சோ அன் அஃபென்ஸ். ஸோ ஹி பி சார்ஜ் அண்டர் தீஸ் டூ ஆஸ்பெக்ட்ஸ், ஒன் ஃபார் ட்ரெஸ்பாசிங், ஒன் ஃபார் த்ரெட்டனிங். So each and every particular offense or particular charge which has been levied on him is an offense. அதாவது ஒரு ரெண்டு, இப்போ ஒருத்தர் ஒரு வீட்டுக்குள்ள போறாரு, வீட்டுக்குள்ள போய் ஒருத்தர் மிரட்டிட்டு வர்றார் அப்படின்னு சொன்னா, அத்துமீறி நுழைவது ஒரு குற்றம், அவரை மிரட்டுவது இரண்டாவது குற்றம். ஸோ இந்த குற்றம் வந்து அவர் மீது சுமத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு குற்றமும் குற்றமாகத்தான் கருத வேண்டும் அப்படின்றாங்க. ஒவ்வொரு தலைப்பும், மிரட்டுவது அப்படின்றது ஒரு தலைப்பு, அத்துமீறி நுழைவது அது ஒரு தலைப்பு, இது எல்லாமே சார்ஜுங்கிற மாதிரி தான் வரும் அப்படிங்கிறது தான் டெஃபினேஷன் பி. அடுத்த சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த காக்னிசபிள் அஃபென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிடியாணை இல்லாமல் கைது செய்வது. ஒரு காவல் அதிகாரி வந்து பிடியாணை இல்லாமல் கைது செய்கிறார், அதாவது அரெஸ்ட் வித்தவுட் வாரண்ட் பை அ போலீஸ் ஆஃபீஸர். ஸோ ஃபார் அஃபென்சஸ் இன் விச் எ பர்சன் கேன் பி அரெஸ்டட் வித்தவுட் வாரண்ட் பேஸ்ட் ஆன் any law which is being enforced and that too in accordance with the first schedule. First schedule la sollirukanum vera enum sattam irundhadna andha sattathukkum ottu patti idu seiyanum pidiyana illamale poi kaidu seiyalam adu cognizable offense. Adutha enna appdin paathina complaint. Sari nama poduva enna nenappo appdin paathomna, generally we tend to think that complaint is one which is being given to a police. Please change your mind. Complaint is not given to police. Complaint is given to magistrate. Many do this mistake. ஒரு புகார் அப்படின்ற வார்த்தை வந்தாலே நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம போய் ஒரு காவல் நிலையத்தில் கொடுக்கறது தான் புகார் அப்படின்னு தான் நினைப்போம். பொதுவாக காவல் நிலையத்தில் கொடுக்கறது புகார் இல்லை, நடுவர்கிட்ட கொடுக்கறது தான் புகார், மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்கறது தான் புகார், நீதிமன்ற நடுவர்கிட்ட கொடுக்குறோம் பாருங்க அது புகார். சரி, இந்த புகார்ல என்னென்ன இருக்கணும்? புகார் எப்படி இருக்கலாம்னா, எழுத்துப்பூர்வமாகவும் இருக்கலாம், வாய்மொழியாகவும் இருக்கலாம். தி கம்ப்ளைண்ட் கேன் பி ஓரல் ஆர் இன் ரைட்டிங். ஒன், இட் ஷுட் பி கிவன் டு எ மேஜிஸ்ட்ரேட். டூ, அண்ட் தி இன்டென்ஷன் இஸ் தட் தி பர்சன் ஹூ இஸ் கிவிங் திஸ் கம்ப்ளைண்ட் ஷுட் ஹாவ் அன் ஐடியா தட் ஆக்ஷன் ஷுட் பி டேக்கன் அண்டர் திஸ் கோட். தட் இஸ் தி தேர்ட் பாயிண்ட். தி ஃபோர்த் ஆஸ்பெக்ட் இஸ், அதாவது மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட அதை கொடுத்துருக்கணும் இந்த கம்ப்ளைண்ட், அதாவது புகார. அந்த தவறு செய்த நபர் தெரிந்திருக்கலாம், தெரியாத நபரா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது ரெண்டாம் பட்சம். இந்த மூணு விஷயங்கள் உள்ளடக்கமா இருக்கணும். அது இல்லாத என்னன்னு பாத்தீங்கன்னா,
இப்ப இந்த புகார் கொடுக்கறார் இல்லையா the person who is giving the complaint should know that or he should have an opinion that some offense has been committed ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னு இந்த புகார் கொடுக்கிறவருக்கு தோணணும் அப்படி இருக்கணும் இதெல்லாம் கட்டாயமா இருக்கணும் இப்ப எப்படி கேள்வி வரலாம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைன்ட் இருக்கு whether a complaint can be orally given that is the question answer is yes no depending on the circumstances all the above three are wrong questions may be asked like this so please ensure that you understand this particular section so இப்படி கேள்விகளோட தன்மைகள் வந்து மாறலாம் இப்போ வந்து புகார் அப்படின்றது வாய்மொழியாக தரலாமா கொடுக்கலாம் கொடுக்க கூடாது சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அமையும் மேல் கூறிய அனைத்தும் தவறானவை இப்படி கேள்விகள் வந்து எழுப்பப்படலாம் சோ அத கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சுங்க அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் அதை ஹைலைட் பண்றேன் பாருங்க பட் டஸ் நாட் இன்க்ளூட் அ போலீஸ் ரிப்போர்ட் போலீஸ் ரிப்போர்ட் கம்ப்ளைண்ட்ங்கிற அடிப்படையில் வராது அப்படிங்கிறாங்க பின்னாடியே இதுல விளக்கம் கொடுக்குறாங்க so please understand complaint does not include a police report it's very important so the next is explanation if we move to the explanation a report made by a police officer in a case which discloses after investigation the commission of a non cognizable offense if a non cognizable offense author pannitar or kutram seidivitar adin sonna so pulan kul taga kutram pulan kul taga kutram abdinbaanga the cognizable non cognizable offense alla இப்ப அந்த மாதிரி ஒரு குற்றத்தை அவர் செய்து விட்டார் அப்படின்னு சொன்னா போலீஸ் எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க விசாரிச்ச உடனே தெரிய வருது இந்த மாதிரி ஒரு குற்றம் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு போலீஸ் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போலீஸ் ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கம்ப்ளைண்டா எடுத்துக்கணும் பொதுவா போலீஸ் ரிப்போர்ட் கம்ப்ளைண்ட் குள்ள வராது ஜென்ரலி போலீஸ் ரிப்போர்ட் டஸ் நாட் கம்ன்றது டெபினேஷன் ஆஃப் கம்ப்ளைண்ட் பட் இஃப் யூ ரீட் தி எக்ஸ்பிளேஷன் இட் சேஸ் If a report is being submitted by a police officer after investigation, where that particular investigation discloses the fact that a non-cognizable offence has been committed, then that report is deemed to be a complaint. And the police officer who is giving this report shall be deemed to be a complainant. அதாவது, இப்போ report கொடுத்துறார் police officer. அந்த report கொடுத்தவுடனே இவர் வந்து எல்லாம் என்கொயரி எல்லாம் பண்றாரு பண்ணிட்டு முடிவுல வந்து இந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்துறாரு கொடுத்த உடனே இந்த போலீஸ் ஆபீசர் என்னவா மாறிடுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரே புகார்தாரரா மாறிடுவாரு இப்ப ஜென்ரலா இந்த பெயில் ஆன்டிசிபேட்டரி பெயில் இதெல்லாம் போடுறவங்களுக்கு தெரியும் சோ தோஸ் ஹவ் பீன் ஃபைலிங் பெயில் அண்ட் ஆன்டிசிபேட்டரி பெயில் வுட் ஆப்வியஸ்லி நோ தட் தி ரெஸ்பாண்டன்ட் வில் பி தி ஸ்டேட் ரெப்ரசன்டட் பை இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் சோ அண்ட் சோ போலீஸ் ஸ்டேஷன் நம்ம இப்படிதான் எழுதுவோம் பொதுவா பாத்தீங்கன்னா மாநிலம் சார்பாக இந்த காவல் நிலையத்தை சேர்ந்த காவல் ஆய்வாளர் அப்படிங்கிற மாதிரி தான் போடுவோம் நம்ம பெயில் ஆகட்டும் ஆன்டிசிபேட்டரி பெயில் ஆகட்டும் அப்ப என்ன ஆகுதுன்னா ரெஸ்பாண்டா வரக்கூடிய நபர் வந்து போலீஸா மாறிடுறார் இது ஒரு விஷயம் இதுல சில விதிவிலக்குகள் இருக்கு அதை நம்ம வந்து இன்னும் நம்ம பின்னாடி போக போக நிறைய பிரிவுகள் நம்ம பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தெளிவா புரியும் அடுத்தது பாத்தீங்கன்னா த நெக்ஸ்ட் ஆஸ்பெக்ட் இஸ் ஹைகோர்ட் தி நெக்ஸ்ட் சாரி தி நெக்ஸ்ட் டெஃபினிஷன் இஸ் ஹைகோர்ட் So with respect to High Court, in any state, with respect to a state, if you see, whichever High Court is available in that state, that is the High Court for that particular state. So simply, we can understand this, the High Court in that particular state. The High Court in Tamil Nadu is the High Court for that particular state. Or you can apply this for other states also. I'm just giving you an example. And the next is, if there is a High Court which is controlling a union territory, for example, the Tamil Nadu High Court decides the cases in Pondicherry. Pondicherry is a union territory. So that is the second aspect. So there are some union territories where nothing is stated. In that case, the highest court of criminal appeal, that is a term what has been used. For that territory, other than the Supreme Court of India. So, if there is a union territory and in that union territory, it has not been specified as to what is the court or what is the high court. In that case, the highest court of criminal appeal other than the Supreme Court will apply. If you look at high court, we will talk about the high court. If you look at the high court,
ஒரு மாநிலம் இருக்குன்னு சொன்னா அந்த மாநிலத்துல எந்த உயர் நீதிமன்றம் இருக்கோ அதான் உயர் நீதிமன்றம். அடுத்தது ஒரு யூனியன் டெரிட்டரி இருக்கு, யூனியன் பிரதேசம் இருக்கு. அப்ப அந்த யூனியன் டெரிட்டரியில வந்து ஒரு அந்த யூனியன் டெரிட்டரிக்கு பொருந்தக்கூடிய உயர் நீதிமன்றம் எதுன்னு சொல்லுதோ, சட்டம் எது சொல்லுதோ அந்த உயர் நீதிமன்றம். இப்ப உதாரணம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரி இருக்கு, ஒரு யூனியன் பிரதேசம் இருக்கு, அதுக்கு எது ஹைகோர்ட்னே சொல்லல அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குன்னா, அப்ப மேல்முறையீடு, குற்ற மேல்முறையீடு செய்யக்கூடிய நீதிமன்றம் எதுவோ, உயர்ந்த குற்ற மேல்முறையீடு செய்யக்கூடிய நீதிமன்றம் எதுவோ, அந்த நீதிமன்றமே அந்த யூனியன் பிரதேசத்திற்கு ஒரு உயர் நீதிமன்றமாக மாறிவிடும். ஆனால் அதில் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து வராது, உச்ச நீதிமன்றம் வந்து அதுல வராது அப்படிங்கிறாங்க. அதுதான் ஹைகோர்ட். சரி, இந்தியா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோடு, அதாவது இந்த சிஆர்பிசி எங்கெங்கெல்லாம் பொருந்துமோ அது எல்லாமே இந்தியா, அவ்வளவுதான், சிம்பிளா முடிச்சுட்டாங்க. So India means the territories to which this code extends. It's a very simple thing. Now, coming to inquiry. See, let me tell you one thing. There are two words in CRPC. Inquiry. Enquiry. There are two letters. So please understand, only one letter is different. However, we'll be seeing all those things at a later stage. Inquiry, enquiry. இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தை இருக்கு. Inquiry னு வரும், enquiry னு வரும். இது ரெண்டுமே வெவ்வேறு அர்த்தங்களுடையவை. அதை நம்ம பின்னாடி வரும்போது என்னங்கிறத நான் உங்களுக்கு சமயம் வரும்போது விளக்கி சொல்றேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்குயரி அப்படின்றதுல எது இதெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழக்கு நடத்திட்டு இருக்காங்க, ஒரு மேஜிஸ்ட்ரேட் அல்லது ஒரு நீதிமன்றம் நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் இன்குயரியில வந்துடும். நம்ம பொதுவா இன்குயரினா என்ன நினைப்போம்னா, ஒரு போலீஸ் வந்து என்கொயரி பண்றதா இன்குயரி அப்படின்றதா நம்ம மனசுல இருக்கும் பொதுவாவே. அது பேர் என்கொயரி கிடையாது, நீதிமன்றம் பண்றது தான் இன்குயரி அப்படிங்கிறாங்க. So, inquiry is a thing, inquiry is actually done by a magistrate. ஆனா இதுல வந்து ட்ரையல் உள்ளடக்கமா, ஒரு கேஸுக்கு வந்து வழக்கு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது உள்ளடக்கமான்னு கேட்டா அது உள்ளடக்கம் கிடையாது. அதாவது வழக்கு நடத்துவதை தவிர்த்து வேற என்னென்னலாம் செய்யறாங்களோ மேஜிஸ்ட்ரேட்டோ நடுவரோ அல்லது ஒரு நீதிமன்றமோ செய்யுது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் இன்குயரியில வந்துடும். நெக்ஸ்ட் இஸ் இன்வெஸ்டிகேஷன். ஸோ இன்வெஸ்டிகேஷன் இன்க்ளூட்ஸ் ஆல் தி ப்ரொசீடிங்ஸ் அண்டர் தி ஸ்கோல் for the collection of evidence conducted by a police officer. இப்போ இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை செய்வது, இது பண்றது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பய போலீஸ் ஆஃபீஸர். சரி, போலீஸ் ஆஃபீஸர் மட்டும்தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பை எனி பர்சன் ஹூஸ் ஆத்தரைஸ்டு பை மேஜிஸ்ட்ரேட். மேஜிஸ்ட்ரேட் பண்ணல, அவர் என்ன பண்றாருன்னா மேஜிஸ்ட்ரேட் ஒரு ஆளை நியமனம் பண்ணிடுறாரு, நீ போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. அப்படி பண்ணா அதுவும் இதுல உள்ளடங்கும். சரி, இதுல என்னென்னலாம் வரணும்னு பாத்தீங்கன்னா, கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸ் அதான் முக்கியம், இதுல சாட்சியங்களை சேகரிப்பது. ஸோ இன்வெஸ்டிகேஷன் இன்க்ளூட்ஸ் கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸ் அண்ட் தட் இஸ் டன் பை அ போலீஸ் ஆஃபீஸர் ஆர் பை அ பர்சன் ஹூ ஹஸ் பீன் ஆத்தரைஸ்டு பை தி மேஜிஸ்ட்ரேட். இது குறித்து ஒரு நடுவரால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் அல்லது அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு நபர் அவரால் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜுடிஷியல் ப்ரொசீடிங். ஜுடிஷியல் ப்ரொசீடிங் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் என்னன்னு, பொதுவாக நம்மளுக்கு தெரியும் ப்ராக்டிஸாக இருக்கிறதுனால. இன்க்ளூட்ஸ் எனி ப்ரொசீடிங் இன் தி கோர்ஸ் ஆஃப் விச் எவிடன்ஸ் ஆர் மேபி லீகலி டேக்கன் ஆன் ஓத். ஸோ த ஃபர்ஸ்ட் திங் இஸ் தே ஷுட் டேக் எவிடன்ஸ், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் இஸ் இட் ஷுட் பி டேக்கன் ஆன் ஓத், அதான் ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் என்னன்னா சாட்சியங்கள் எடுக்கப்படணும், சத்தியப்பிரமாணத்தின் அடிப்படையில் அது எடுக்கப்படணும், இது ரெண்டுமே முக்கியம். ஆர் மேபி டேக்கன் ஆன் ஓத் in the course of which evidence is or may be taken on oath அப்படிங்கற. so இது வந்து judicial procedure. இப்ப அடுத்து local jurisdiction அப்படினா பார்த்தோம்னா, ஒரு இப்ப local jurisdictionன்ற வார்த்தையை நம்ம வந்து பொதுவா பாத்துறோம். அதிகார வரம்பு அப்படிங்கற வார்த்தையை பயன்படுத்தலாம், உள்ள அதிகார வரம்பு அப்படிங்க கூட சொல்லலாம் நம்ம local jurisdiction போது. இந்த அதிகார வரம்புக்குள்ள என்னெல்லாம் வரும் அப்படின்னு கேள்வி கேட்டா, ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணாலும் சரி நீதிபதி ஆனாலும் சரி கட்டாயமாக தெரிய வேண்டிய விஷயங்கள். இப்போ எந்த இடத்துல அல்லது எந்த இடத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில ஒரு நீதிமன்றமோ அல்லது ஒரு நடுவர் இருக்கிறாரோ, ஸோ தி ஏரியா வேர் கோர்ட் ஆர் மேஜிஸ்ட்ரேட் எக்ஸைஸ் தியர் ஜூரிஸ்டிக்ஷன் அஸ் நோட்டிஃபைட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த இடம் பிரிச்சு கொடுத்துரும் எல்லாருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் இஸ் தி ஒன் விச் டிசைட்ஸ் தி ஏரியா விச் இஸ் டு பி கவர்ன்ட் பை மேஜிஸ்ட்ரேட் or where he can exercise his jurisdiction. So this could be the entire state also. So if the state government wants, it can give the authority of the entire state to a particular person. It has got that right to do so.
or any part of the state. That is what this particular provision is saying. May comprise the whole of the state or any part of the state. So ஒரு மாநிலமோ அல்லது அந்த மாநிலத்தின் ஒரு பகுதியையோ ஒரு மேஜிஸ்ட்ரேட்கோ அல்லது ஒரு கோர்ட்டுக்கோ கொடுக்கலான்ற அதிகாரம் உள்ளது எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மாநில அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மெட்ரோபாலிட்டன் ஏரியா அப்படிங்கறத சொல்ல வராங்க. இந்த மெட்ரோபாலிட்டன் அப்படின்ற வார்த்தை நம்மளுக்கு பொதுவாகவே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிட்டி, ஜென்ரலி எக்ஸாக்டான மீனிங் இல்ல அது. ஜென்ரலி தி சிட்டி இஸ் ரெஃபர்ட் அஸ் மெட்ரோபாலிட்டன் ஏரியா. ஹவர் இட் இஸ் பீன் டிஃபைன்ட் அண்டர் செக்ஷன் 8. So when we come to section 8, we'll be obviously seeing all this thing. Generally, it is based on population. However, I'll be explaining all those things when we go to that particular section. So the area which is declared or deemed to be declared, that is the point we need to know. It need not be declared. It could be deemed to be declared also. The next is non-cognizable offense. So what is a non-cognizable offense? So now if you recollect, the aspects what we have seen all this time. See, here we have seen what is cognizable offense. So whatever is not covered under this falls under non-cognizable offense. அதாவது எதெல்லாம் cognizable offense-ல வரலையோ அதெல்லாம் non-cognizable offense-ல வரும். அது ஒண்ணு. அடுத்தது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து வாரண்ட் இல்லாத அரெஸ்ட் பண்ணலாமோ. So the offenses for which arrest could be effected without a warrant. A police officer has no authority to arrest without a warrant. வாரண்ட் இல்லாத அரெஸ்ட் பண்ண முடியாது. அதாவது பிடியாணம் இல்லாத கைது செய்ய முடியாத குற்றங்கள் என்னென்னவோ அதெல்லாம் நான்காவது. வேற போலீஸ் ஆபீசர் ஹேஸ் நோ அத்தாரிட்டி டு அரெஸ்ட் அ பர்சன் வித்வுட் வாரண்ட் ஃபார் தட் அஃபென்ஸ். தென் தட் அஃபென்ஸ் இஸ் கால்ட் அஸ் நான்காவது அஃபென்ஸ். ஸோ சிம்பிளி நோட்டிபிகேஷன், இது அறிவிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அபிஷியல் கெசட்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுல பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அறிவிப்பு கொடுக்கப்பட்டதாக கருதப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது offense, the next one is offense. So this is very important, please understand the exact definition of this. Offense does not mean that you need to do something. You can omit to do something, that is also an offense. You can either do something or be without doing what is required, that is also an offense. You can omit to do something. So in addition to this, there is one more aspect which you need to know. Section 20 of the Cattle Trespass Act 1871. Section 20 of the Cattle Trespass Act 1871 is also covered under this. If a complaint is given under this particular section, that is also an offense. So the logical question which might crop up in your mind is that if it is a Cattle Trespass Act, why I should be punished? Why it could be an offense against me? So the basic fact is, you are holding the cattle, then obviously you are bound to have control of that particular cattle. So ipo oru nalla velanjirukra kaad irukku nu vechukom, adha velanjirukra oru vayal irukku, andha vayal la neenga kondu poi unga maatu vittureenga, maadu ella meinju naasa paduthirukku andha vayala adinu vandu adukundana baadippu oru thavara dhaan karudapadum, kutramaga dhaan karudapadum. Adha solla koodiya pirivu pathina 20. Adutha pathina ஆஃபீஸர் இன் சார்ஜ் ஆஃப் அ போலீஸ் ஸ்டேஷன். ஒரு காவல் நிலையம் இருக்கிறது, அந்த காவல் நிலையத்தில் அதிகாரி அல்லது அதிகாரத்தில் உள்ள ஒரு அதிகாரி யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுன்னா அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு பிரிவு தான் இது. இதுல யார் யார் வராங்க அப்படின்றத பார்ப்போம். ஆஃபீஸ் இன்சார்ஜ் ஆஃப் அ போலீஸ் ஸ்டேஷன் ஜென்ரலி, தோ இட் இஸ் நாட் தட் தட் பர்டிகுலர் வேர்ட் இஸ் நாட் கிவன் இன் தி செக்ஷன், பட் ஜென்ரலி இன்ஸ்பெக்டர் ஆர் அ சப் இன்ஸ்பெக்டர் is falling under this particular category. So under the definition what they state is what we need to see. Let us try to understand this in a detailed manner. When the officer in charge of the police station is absent, so every police station has a officer in charge, that is the first aspect. So in case if that particular officer is absent, then the officer in the next cadre will take his position and he will perform the duties of that particular officer. That is the aspect. So in that case, the next aspect what we need to know is
an officer above the constable rank. So if there is an officer who's above the rank of a constable, he is an officer in charge of the police station. That is another aspect. This has been given here. And is above the rank of constable. Or when the state government so directs, any other police officer so present. So the state government is saying that if there is any other police officer who can also take the position of the officer in charge. So in that case also, he is an officer in charge of police station. இப்போ இதுல நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காவல் நிலையத்துல ஒருத்தர் அதிகாரமுள்ள அதிகாரி யார் அப்படின்றது மாதிரி ஒரு கேள்வி வருது அப்படின்னு சொன்னா, யார் யாரெல்லாம் அதிகாரமுள்ள அதிகாரிகளாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பொதுவாவே நம்ம சொல்லக்கூடியது காவல் ஆய்வாளர் அல்லது உதவி காவல் ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இவங்களை சொல்லுவோம் அதிகாரிகள் அப்படிங்கிற அடிப்படையில. ஒருவேளை இவங்க வந்து இல்ல அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் எல்லாம் பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இன்ஸ்பெக்டர்ல நீங்க சப் இன்ஸ்பெக்டரே இருப்பாருங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது அந்த அதிகாரிக்கு கீழே இருக்கிற அடுத்த அதிகாரி. இப்ப உதாரணத்துக்கு இன்ஸ்பெக்டர் உடம்பு சரியில்லை இல்ல வேற ஏதோ டியூட்டிக்கு போயிட்டாரு அவரு, இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இவர் வந்து அந்த செயலை செய்வார். அடுத்தது இது இல்லாத ஒரு மாநில அரசாங்கம் வந்து இந்த நபரை இந்த அதிகாரியும் வந்து நாங்க ஆபீசர் இன்சார்ஜா போடுறோம் அப்படின்னு சொல்லி போடணும்னு நினைச்சா அதையும் தனியா பண்ணலாம். ஆனா இதெல்லாம் இதெல்லாத்தையும் தாண்டி இந்த கான்ஸ்டபிள் ரேங்க்கு மேல இருக்கணும், அதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். இவர் வந்து கான்ஸ்டபிள் ரேங்க்கு மேல இருக்கணும்ன்றது கட்டாயம். இது ஒண்ணு. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா பிளேஸ், இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. இந்த இடம் அப்படிங்கறதுல எது எதெல்லாம் வரும், பிளேஸ் இன்க்ளூட்ஸ் வாட், தட் இஸ் அ க்வெஸ்சன். So in that case, it includes a house, building, rent, vehicle, vessel, all these are included. So practically where a person can go or where a person can stay, at least for a few hours. So that is included under the definition place. So if we are talking about the irupidam, we are talking about the word, we are talking about the word, we are talking about the word, ஒரு டென்ட் நம்ம சொல்லுவோம், சின்ன சின்ன டென்ட் அடிப்பாங்க இந்த மாதிரி இடங்கள், அல்லது ஒரு வாகனம் அல்லது வந்து கப்பலோ இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே பிளேஸ்ங்கிற டெஃபினேஷன் கீழ வந்துடும். இப்ப அடுத்தது பிளீடர் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு பிளீடர்? நம்ம ஜென்ரலா வந்து இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம், பயன்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ பிளீடர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டத்தின் அடிப்படையில் அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய அல்லது வழக்குகளை நடத்துறதுக்கு தகுதி இருக்கிற ஒரு நபர், அவரை பிளீடர்னு சொல்லுவாங்க. அடுத்தது நீதிமன்றத்தின் அனுமதியுடன் ஒரு நபர் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னா, அவரும் ஒரு பிளீடருங்கிற அடிப்படையில வருவாரு அப்படிங்கிறாங்க. சோ பிளீடர் இஸ் ஒன் ஹூ ஹஸ் பீன் ஆத்தரைஸ்ட் ஆர் கிவன் அ ரைட் அண்டர் லா ஃபார் த டைம் பீயிங் என்ஃபோர்ஸ்ட் பிராக்டிஸ் இன் கோர்ட், தட் இஸ் ஒன் அஸ்பெக்ட். அண்ட் இன்க்ளூட்ஸ் எனி அதர் பர்சன் அப்பாயிண்டட் வித் பர்மிஷன் ஆஃப் த கோர்ட். So in case, imagine a situation where the court is appointing a person, that person also becomes a pleader. That is very important. So now let us move to police report. So police report, what is police report? Already we have seen this, but this particular definition gives the provision 173 subclause 2. Under this particular section, if a report is forwarded by a police officer to a magistrate. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு காவல் அதிகாரி பிரிவு 173 உட்பிரிவு 2 கீழ் ஒரு ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணுறார், ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுறார் நடுவர்கிட்ட அப்படின்னு சொன்னால், அந்த சூழ்நிலையில் அவர் கொடுக்கும் அந்த அறிக்கை ரிப்போர்ட் அதை வந்து போலீஸ் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, அதாவது காவல் அறிக்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, இட் இஸ் கால்ட் அஸ் போலீஸ் ரிப்போர்ட். ஸோ நவ் லெட் அஸ் மூவ் டு செக்ஷன் சப் கிளாஸ் எஸ், சாரி போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ற வார்த்தை எதை உள்ளடக்கும், அதாவது காவல் நிலையம் அப்படிங்கிற வார்த்தையில எதை எதெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாநில அரசாங்கம் இந்த குறிப்பிட்ட இடத்தை காவல் நிலையம்னு சொல்லிட்டால் அது எந்த இடமா இருந்தாலும் சரி அது காவல் நிலையமாக மாறிவிடும். சோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இஸ் சேயிங் தட் திஸ் பர்டிகுலர் ஏரியா இஸ் அ போலீஸ் ஸ்டேஷன், தென் தட் பர்டிகுலர் பிளேஸ் பிகம்ஸ் அ போலீஸ் ஸ்டேஷன் இமீடியட்லி. Generally, we know police stations are at particular places. It is a general concept we know. But if the state government wants, it can create police stations. There is no restriction. So, if you are in the recent in the Kaval Nilayathil vechi the irandu kolaigal nadandhathu
காவல் நிலையத்துல அவங்களை வந்து அடிச்சு துன்புறுத்தி அதனால மரணம் ஏற்பட்டது அப்படின்ற கேஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, காவல் நிலையத்துல என்கொயரி பண்ணாத வேற இடத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்த போலீஸ் ஸ்டேஷனா மாத்தி என்கொயரி பண்ணாங்க. இதை கொஞ்சம் அந்த பேப்பர்லாம் வந்திருந்த விஷயம் அது கொஞ்சம் நீங்க டீப்பா பாத்துருந்தீங்கன்னா அந்த விவரம் உங்களுக்கு அதுல தெரிஞ்சிருக்கும். இன்னொரு இடத்தைய காவல் நிலையமா கன்வெர்ட் பண்ணி என்கொயரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு ஒரு பேப்பர் நியூஸ்ல வந்து வந்திருக்கு. இது உங்களுக்கு ஜஸ்ட் அந்த ஐடியாக்காக இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு உதாரணமா இதை சொல்றேன். நெக்ஸ்ட் இஸ் பிரிஸ்கிரைப்ட். பிரிஸ்கிரைப்ட் இஸ் வெரி சிம்பிள். வாட் இஸ் பின் பிரிஸ்கிரைப்ட் பை ரூல்ஸ் மேட் அண்டர் திஸ் கோட் சிம்பிள். சோ நெக்ஸ்ட் இஸ் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். திஸ் இஸ் அ வேர்ட் விச் இஸ் ரெகுலர்லி யூஸ்ட் விச் வி ஆல் நோ. தோஸ் ஹூ ப்ராக்டிசிங் வுட் ஆப்வியஸ்லி ஹேவ் அன் ஐடியா அஸ் டு தி மீனிங் ஆஃப் திஸ் வேர்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இஸ் டிஃபைன்ட் அண்டர் செக்ஷன் 24. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் who has been defined under section 24 has got plenty of powers, but we'll be reading all those things as and when it comes. But now you just understand one thing, that the word public prosecutor is defined under section 24. That person who has been defined under section 24 is a public prosecutor. That is one aspect. And the next is, it includes any person acting under the directions of a public prosecutor. If the public prosecutor is handing over his bundle to his junior and saying like, you please go and appear before the court, so in that case that junior becomes a public prosecutor at that particular instance. So if ஒரு அரசு வழக்கறிஞர் இருக்காரு, அரசு வழக்கறிஞர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரிவு 24 கீழே சொல்லியிருக்கிறாங்க யார் யாரெல்லாம் அரசு வழக்கறிஞர் அப்படின்னு. அதுல யாரெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அவங்களாம் அரசு வழக்கறிஞர், அதுல எதுவும் பிரச்சனை இல்லை. இப்ப இந்த அரசு வழக்கறிஞர் என்ன பண்றாரு, இவரு கீழே வேலை பண்ற ஜூனியர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு இப்ப அந்த கேஸை மட்டும் நடத்திருப்பா இன்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பிச்சு வைக்கிறாரு. இவர் போய் இவரும் போய் கேஸ் நடத்துறாரு அந்த நீதிமன்றத்துல. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கேஸை நடத்துற சமயத்துல இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோட ஜூனியர் இருக்காரு பாருங்க, இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோட பேச்சை கேட்டு அவர் நடத்துறாரு. அப்போ இவரும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா மாறிடுவார், அதாவது அரசு வழக்கறிஞர் அரசு வக்கீலா மாறிடுவார் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சப்டிவிஷன் அப்படிங்கிற வார்த்தை பாத்தீங்கன்னா, சப்டிவிஷன் ஆஃப் அ டிஸ்ட்ரிக்ட், ஒரு மாவட்டத்தை பிரிப்பது, பாகமாகமா பிரிக்கிறாங்க பாருங்க, பங்கிடுவது, அது வந்து சப்டிவிஷன் அப்படிங்கிறாங்க. வீலர். அடுத்தது டபிள்யூ. டபிள்யூ டெபினிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சம்மன்ஸ் கேஸ். சரி, இப்ப சம்மன்ஸ் கேஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதெல்லாம் வாரண்ட் கேஸ் இல்லையோ அதெல்லாம் சம்மன்ஸ் கேஸ். சோ தோஸ் அஃபென்சஸ் விச் டு நாட் கெட் கவர்ட் அண்டர் வாரண்ட் கேஸ் ஃபால் அண்டர் சம்மன்ஸ் கேஸ். தட் இஸ் தி டெபினிஷன் விச் ஹஸ் பீன் கிவன் ஃபார் சம்மன்ஸ் கேஸ். கமிங் டு தி நெக்ஸ்ட் சப் கிளாஸ் WA, விக்டிம். ஹூ இஸ் எ விக்டிம்? So victim means a person who has suffered any loss or injury. So if a particular person does something or he omits to do something for which he is being charged, imagine that he is the accused person. Accused person has done something or he has omitted to do something due to which some person or a person has suffered any loss or injury. So in that case, the person who suffered loss or injury is a victim. And victim also includes his or her guardian or legal heir. So ipo badhikapatta nabar yaar appdin pathina yaarukku edhenum or nashtam erpattu vittadu nalla or badhip erpattu vittadu appindra soonalaila irukkakoodiya or nabar edho onnatha or nabar seiyada vittutar illa senjitar senjadanaala or badhip erpattu pochu andha badhipnala oruthar kashtapadraar oruthar avadhikku avadhi oraar appdin sonna avar victim. ஆனா இந்த விக்டிம்ல யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாதுகாவலர் கார்டியனும் வருவார், அதே மாதிரி சட்ட வாரிசுகள் இவங்களும் வருவாங்க. இந்த விக்டிம்ன்ற டெஃபினேஷன்ல இவங்களும் வருவாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம அந்த MCOP கேஸ் எல்லாம் சில பேர் போட்டிருப்பீங்க, அதாவது இந்த மோட்டர் வெஹிக்கல் ஆக்சிடென்ட் கேஸ் அதெல்லாம் போட்டிருப்பீங்க. அப்ப அந்த சட்டத்துல பாத்தீங்கன்னா, ஆக்சிடென்ட்ல அப்பாவோ இல்ல அம்மாவோ யாராவது இறந்து போயிருப்பாங்க. இறந்து போனவொடனே இவங்களோட பசங்க வந்து கேஸ போடுவாங்க. சோ இப்ப விக்டிமோட பசங்களா இவங்க மாறிடுறாங்க, இவங்க இவங்களே வந்து விக்டிமா மாறிடுறாங்க, அந்த பசங்களே விக்டிமா மாறிடுவாங்க. இல்ல ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து ஒருத்தர் வந்து பாதுகாவலரா இருக்காரு, அந்த குழந்தை இறந்து போகுதுன்னு சொன்னா இந்த பாதுகாவலர் வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு தான் WA. இதுவும் பாத்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் மூலமா தான் உள்ள கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட் நீங்க பாருங்க, திஸ் பர்டிகுலர் செக்ஷன் வாஸ் இன்சர்டட் பை ஆக்ட் 5 of 2009 வித் எஃபெக்ட் ஃப்ரம் 31/12/2009. சோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். குவெஸ்டன்ஸ் மேபி ஆஸ்க் ஃப்ரம் திஸ் பர்டிகுலர் செக்ஷன், சோ பிளீஸ் நோட் திஸ். The next is a warrant case. Means a case relating to an offense punishable with death.
imprisonment for life or imprisonment for a term exceeding 2 years. So in one case, if a person is punishable, if a person can be punished with death imprisonment, that is life imprisonment, or imprisonment exceeding 2 years. In all these cases, it is called as a warrant case. So next is words and expressions. The Tamil la solana appdin pathina enna na ipo oru nabarukku vandu 2 varudangalukku melana dandanai kudukalam kaidu pannalam avara appdin sonnalo alladhu aayul dandanai kudukalam alladhu marana dandanai vidikalam அப்படிங்கிற மாதிரி இருந்தா இது எல்லாமே வாரண்ட் கேஸ்ல வந்துடும். இதுல வராததெல்லாம் சம்மன்ஸ் கேஸ்ல வந்துடும். அவ்வளவுதான், சிம்பிளா. லெட் அஸ் மூவ் டு தி நெக்ஸ்ட் அண்ட் தி லாஸ்ட் டெஃபினேஷன் ஆஃப் திஸ் பர்டிகுலர் செக்ஷன். வேர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் யூஸ்டு ஹியர் இன் அண்ட் நாட் டிஃபைன்ட் பட் டிஃபைன்ட் இன் தி இந்தியன் பீனல் கோட். இமேஜின் தேர் ஆர் சர்டன் வேர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் விச் ஆர் யூஸ்ட் ஹியர் இன் பட் தேர் நாட் பி டிஃபைன்ட் ஹியர் இன் தி செக்ஷன் 2. But if that is defined in IPC, then that definition can be taken here. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, சில வார்த்தைகள் அல்லது சில விஷயங்கள் வந்து இங்க விளக்கமா சொல்லப்படல, அதாவது இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்துல சொல்லப்படல அப்படின்னு சொன்னா, அதை வந்து இந்திய தண்டனை சட்டத்துல சொல்லியிருக்காங்க, அதுக்கு உண்டான விவரங்களை அங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அதை நம்ம இந்த இடத்துல பூர்த்தி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு தான் வந்து இந்த ஒய். மேடம், yes sir. Madam, I think we'll move to the doubts, or is it fine? Yes sir, we can go for question answer session, sir. Fine madam, okay. I think you also have a next session, so I think I need to conclude. Yes sir. So today, because we scheduled this special session last minute, we got your contact later. So next time we will be scheduling, giving enough time to every speaker, sir. No issues, because my If they have any questions, they can raise, madam. Participants, please raise your hands. Both the languages. Yes, please raise your hands. If you have a question regarding what sir has taken or anything regarding the examination, or you can post in chat box also. Someone has asked, can you repeat it, sir? I don't know what they've asked actually. In the section, repeat. Panna sonanga nthe. Illa sir, and the net is sonningala sir. Link. Aduva. Idu download panna link. Okay. Other India, I am just giving it in the chat box. I don't know, nac.in nanikiren, or it could be like, I'm just putting it in the chat box. Okay, if participants have any question, they can raise the questions. I think you are very clear, sir. Yeah, someone has posed a question. Yeah. There's a question on the chat, sir. Okay, I get that. So Mr. Advocate Kannan has asked this question. One minute. Just, I don't know whether I'm sharing the chat box with you. Is my chat box visible to everyone? Yes, sir. Your chat box is viewed by everyone, sir. I know. So now, he has asked a question like, is punishable only with 2 years, then it is a summons case or a warrant case. It's a good question. Let me just bring that particular thing. See, I'll highlight this. Just by highlighting, you can understand that. For a term exceeding 2 years, 2 வருடங்களுக்கு மேலாக உள்ளது. சோ 2 வருடம்னு வந்துருச்சுனாலே இட் இஸ் ஒன்லி சம்மன்ஸ் கேஸ். இஃப் இட் இஸ் 2 இயர்ஸ், இட்ஸ் ஒன்லி சம்மன்ஸ் கேஸ். சோ இஃப் இட் இஸ் எக்ஸீடிங் 2 இயர்ஸ், அதாவது இட் சுட் ஹவ் கம்ப்ளீட்டட் 2 இயர்ஸ், 2 இயர்ஸ் முடிஞ்சு 1 நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா கூட இட் பிகம்ஸ் வாரண்ட் கேஸ் ஃபார் அ டேர்ம் எக்ஸீடிங் 2 இயர்ஸ். ஐ திங்க் மிஸ்டர் அட்வொகேட் கண்ணன் காட் கிளியர். Yes, sir. Any other questions? Friends, please post the questions in the chat box, or kindly raise your hands if you have any. If you do not have, yeah, there is one more question, sir. Okay,
leader includes party and person. So if you see the definition of leader, I'll just highlight that particular thing so that it's easy for you. See, includes any other person appointed with the permission of the court. Any other person. So it's immaterial. Whomever it is. So the court will say, I'm giving you permission. You act as pleader. Includes, I highlighted, Mr. Karthikeyan can see this, I hope. Includes any other person appointed with the permission of the court to act in such proceedings. Simple. I think you got clear. Okay, how to term the complaint made to the police officer? It is generally termed as petition. That is the word which is used. Manu. Kaval nilayathil manu seidhen. That is the term which we should use. Translation pannumbodhu idhu ungalukku romba useful ah irukum. Kaval nilayathil manu seidhen. Manu kodutena vaartha kuda payanpaduthathala avanga. They use the term manu seidhen. That is the term which is used. Namma innum further when we go to the next sections, we will understand this little bit. I hope Mr. A.R. Poovannan got cleared. There's one more question, sir. Yes. Guardians can be resolved. Yes. Okay. Then they can also be treated as accused in the same order level. That's the case. Okay, see the question is like based on my example, I think Mrs. Nandini Ravi has raised this question. So, where legal heirs and guardians can be included as victims, whether they can also be treated as accused in the same motor vehicle accident claims in case of son who is legal heir. So the simple thing is, if a person has incurred a loss or injury, so in that case, they can be very well included. I'll just... put that particular thing so that it is easy for you to understand. So I'm just highlighting this for easy reference. Okay. So your question is, the father is driving negligently and he died. And obviously there is loss. So just try to understand this particular section, that loss or injury should have been caused by another person, not by the same person. That is the point. For which the accused is being charged. In this case, the father who died cannot be brought into the court. He cannot be the accused person because he is no more. So obviously his legal heirs will not come in. அதாவது இவரே இறந்து போயிட்டார். இவரை நம்ம வந்து அக்யூஸ்டா கொண்டு வந்து கோர்ட்லயே நிறுத்த முடியாது. அதாவது ஒரு செயலை செய்தோ அல்லது ஒரு செயலை செய்யாத விட்டுட்டாரு, அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அந்த பாதிப்படைந்தவரின் மகன் அவங்க எல்லாம் உள்ள வருவாங்க. இந்த சூழ்நிலையில அவரே இறந்து போயிட்டார்.